ஸோ வாட்ஸ்அப் மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய விதமாக சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த R15 வீடியோக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சப்போர்ட் வந்துச்சு. அந்த R15 வீடியோ தான் இடையில பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பர் பைக் ரிவ்யூ ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம சேனல்னு சொல்லிட்டு இப்போ நம்மளோட சான் ப்ரோ, அதாவது இன்ஸ்டால போய் பார்த்தீங்கன்னா இன்சேன் பைக்கர்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு தான் இவர். ஸோ இவர் தான் இப்போ ரீசெண்டாக வந்து Z900 வாங்கியிருக்காரு. கங்க்ராட்ஸ் ப்ரோ. சரி ப்ரோ, எனக்கு வண்டி ரைடிங் மோடு மட்டும் சொல்லிடுங்க ப்ரோ. 4 மோட்ஸா ப்ரோ? ஓகே ப்ரோ. ஸ்போர்ட்டு, ரோடு, ரெயின், ரைடர். ஓகே ப்ரோ. இப்போ நம்ம ஸ்போர்ட் மோட்லேயே வச்சு ட்ரை பண்ணுவோம். ஸ்போர்ட் மோட்லேயே வச்சிருங்க. ஸோ Z900 பார்த்தீங்கன்னா இது 2021 மாடல் தான் இது. ஸோ இந்த வண்டியை பற்றி நீங்கள் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ப்ரோ, வண்டி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. இங்கேருந்து நம்ம ஹைவேஸில் தான் ட்ரைவ் பண்ண போகிறோம். வண்டியை ஃபுல் பவராக பார்க்கலாம்னு சொல்லி தான் ஸ்போர்ட் மோட்லேயே போட சொல்லிட்டேன். எக்ஸாஸ்ட் நோட் அந்த மற்ற விஷயத்தை வந்து நான் போய் நிப்பாட்டிட்டு மிச்சத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே போய் நின்றுட்டு இந்த இடம் ரொம்ப ஹை லென்த்தாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆர்சியில் உட்காந்துட்டு டிகேட் போடல. டிகேட் அவுட் தானே இருக்குது. ஃபுல் சிஸ்டமா? ஸ்லிப் ஆனில் தான் இருக்கா? ஓகே ஓகே ஓகே. நல்ல லவுடாக இருக்குது. ஸோ காய்ஸ், வண்டி பார்த்தீங்கன்னா செம லவுடாக இருக்குது. சரியான ஃபீலிங்காக இருக்குது. இப்போ நான் R200 ஓட்டிட்டு வந்துட்டு இந்த வண்டியில் உட்காந்தோடனே உண்டு அந்த மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. ஃபீலிங் தான். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேஸில் ஓட்டி பார்க்கலான்னு சொல்லி தான் அவர்கிட்ட கேட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ சைலன்சர் என்ன போட்டிருக்காரு அண்ட் வண்டி மற்ற ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வந்து நம்ம போய் நிப்பாட்டி பேசலாம். அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ரைட் பண்ணிடலான்னு சொல்லி ஹைப்பாக தான் வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி வாங்கியிருக்கேன் ரைட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் போகிறது கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஸோ என் வண்டியில் பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டுருக்காரு. ஸோ அவர் Z900 தான் நான் போயிட்டுருக்கேன். அவரும் ஆக்சுவலாக R200 ஒரு எக்ஸ் ஓனர் தான். இன்னும் வச்சிருக்காரு R200. அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ லைட்டாக முன்னாடி போகலாம், அவங்க வரட்டும். Z900 ஓல்டு மாடல் ஓட்டிருக்கேன். ஆக்சுவலாக அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து TFT டிஸ்பிளே வராது. ஸோ அது வந்து டிஜிட்டல் டிஸ்பிளேல இருக்கும். அது இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு TFT டிஸ்பிளேல கொடுத்துட்டாங்க. ஸோ நான் இந்த வண்டியில் எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா குயிக் ஷிஃப்டர் அண்ட் ஆட்டோ ஃப்ளிப்பர் இந்த வட்டம் எனேபிள் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் அதெல்லாம் அவங்க பண்ணலை. ஸோ வெறும் வந்துட்டு ரைடிங் மோட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ பழைய வண்டியில் ரைடிங் மோட்ஸ்லாம் கிடையாது. அது ரா பவர் அண்ட் ABS மட்டும் இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைடிங் மோட்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ என்னென்ன ரைடிங் மோட்ஸ்ன்றதை வந்து நான் இப்போ ஸ்டார்டிங்லேயே அவர்கிட்ட கேட்டேன். ஸோ அவர் என்னென்ன சொன்னார்னா ரெயின் அண்டு வந்துட்டு ரைடர் மோடு அண்ட் வந்து ஸ்போர்ட் மோடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வண்டி வந்து ஸ்போர்ட் மோடில் இருக்குது. ஸோ TFTமே செம்ம அழகாக இருக்குது, குட்டியாக. வா வா வா. ஸோ ஹீட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வண்டியில் காலில் அடிக்க ஹீட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கியர் கட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக சூப்பர் பைக்ஸ்னாலே கியர் கட்டு வந்து செமையாக விழுகும். ஸோ வண்டியோட சிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Z900க்கு வந்து 948 சிசி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்லைன் 4 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்லைன் 4நாலே சொல்ல தேவையில்ல, சவுண்டு வந்து அவ்வளோ மெலோடியாக இருக்கும். ஸோ எல்லாரோட அட்டென்ஷனும் நம்ம மேலே தான் இருக்கும். லைட்டாக இழுத்து பார்க்கலாம். வா வா வா. வண்டி அப்படியே இழுத்துட்டு போகுது. ஸோ அந்த டியூக் 390 ஓட்டும் போது எனக்கு இந்த பவர் ஃபீல் ஆயிருக்கு. அண்ட் இந்த வண்டி ஓட்டும் போது சேம், அதை விட ஒரு 5 மடங்கு 6 மடங்கு அந்த பவர் நம்மளுக்கு தெரியுது. ஸோ இதுதான் என்னோட ஃபஸ்ட் டைம் இந்த வண்டி நான் ஓட்டுறது. 2021 மாடலு. ஆக்சுவலாக ரொம்ப இம்ப்ரெசிவாக தான் இருக்குது இந்த வண்டி. அண்ட் இப்போயும் பார்த்தீங்கன்னா வண்டி ரேட்ஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லா கம்பெனிலேருந்தும். வண்டி பேக் ஃபயர் ஆகுது, வேறு லெவலில் இருக்குது. பட் ஆனால் இவர் வந்து நம்மளுக்கு ஒரிஜினல் ஆக்ரா போடலை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் காப்பி தான் போட்டிருக்காரு. பட் ஆனால் இதுவே எனக்கு ஓகே தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சவுண்டு. ஸோ ரிவ்யூ மாதிரி கொண்டு போகிறதா அந்த வீடியோவை, இல்லைனா ஒரு இம்ப்ரெஷன் மாதிரி கொண்டு போகிறதான்னு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. வண்டியில் ஏறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் சரி ஒரு ரிவ்யூ மாதிரி பண்ணலான்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து அது ஒரு இம்ப்ரெஷன் மாதிரி ஆக்கிக்கிட்டு இருக்கேனே. அப்படியே மெதுவாக தான் ஓட்ட தோணுது, வேகமாகவே ஓட்ட தோணலை. வண்டியோட சவுண்டை கேட்டுக்கிட்டே அப்படியே மெதுவாக ஹைவேஸில் போயிட்டே இருக்க சொன்னால் போயிட்டே இருக்கலாம் போல்.
ப்ரோ பின்னாடியே தான் வராரு. வா ஆக்சுவலாக அந்த வீடியோ நாங்கள் ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஷூட் பண்ணலான்னு தான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஹைவேஸில் போகிற எல்லா ரைடர்ஸுக்கும் வந்து செம்ம ஐ கேட்சியாக இருக்கும் போல், டக்குன்னு எல்லோரும் நோட் பண்ணி பார்க்குறாங்க. ஆக்சுவலாக எனக்கு வண்டியை ஃபாஸ்ட்டாக போகணுன்ற ஸ்பீடிங் போகணுன்ற மைண்டே வரலை இன்னும். சவுண்டு கேட்குதான்னு தெரியல, வண்டி பேக் ஃபயர் ஆகுது. நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் தான் நம்மளுக்கு. ஸோ ஃப்ரண்ட் வந்துட்டு டியூவல் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ டியூவல் டிஸ்க் மீன்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு 2 சைடுமே டிஸ்க் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் டிஸ்க் சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 300 mm ஃப்ரண்ட் டிஸ்க் சைஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு பேக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 250 mm பேக். பேக் டிஸ்க் பார்த்தீங்கன்னா 250 mm பேக் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த இடத்துல வண்டி நிறையா வந்தோடனே எல்லாருமே வண்டியை பார்க்க ஆரம்பிச்சுனே எனக்கு லைட்டாக ஹைப் ஆயிடுச்சு வண்டியை விரட்டணும்னு. ஸோ வேணாம் அப்படின்ட்டு செட் ஆகி திருப்பி ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம எப்பயுமே வீடியோ ஷூட் பண்ணுற இடம் பக்கத்தில் வந்துட்டோம். அண்ட் வண்டியோட மற்ற அவுட்டர் அப்பியரன்ஸ் வந்துட்டு எதுவுமே அவங்க மாற்றலை. ஸோ வந்து டிஎஃப்டி டிஸ்பிளே அண்ட் ஃப்ரண்ட் ஹெட்லைட் தான் மாற்றிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் ஹெட்லைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்இடி கொடுத்துருக்காங்க. அண்டு டிஸ்பிளே வந்து டிஎஃப்டி கொடுத்துருக்காங்க. மற்ற மாதிரி எந்த சேஞ்சஸும் கொண்டு வரல. அந்த ரைடிங் மோட்ஸ் மட்டும்தான் ஒரு மேஜர் சேஞ்சாக இருக்கும். சவுண்டு தான். ஸோ இப்போ நான் வைசரை விட்டு லைட்டாக திறந்து விட்டுட்டு சவுண்டை காட்டுறேன். எனக்கு காதே வலிக்குது ஆக்சுவலாக இந்த சவுண்டை வைசரை திறந்து விட்டு ஓட்டணும். சவுண்டு வேற லெவலு. காதில் அப்படியே உள்ள மண்டக்குள்ள அப்படியே சவுண்டு கேட்குற அளவுக்கு இருக்கு சவுண்டு. ஸோ இப்போதைக்கு நான் அந்த வண்டியில் டாப் ஸ்பீடுன்னு போனதே 154 தான் நினைக்கிறேன். ஓகே, எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஸோ ஒன் ஆஃப் மை ட்ரீம் பைக்கில் இது ஒன்று தான். ஸோ வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. கரெக்டாக ஷோரூம் டீட்டெயில்ஸில் வந்து கேட்டால் தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு 10 lakh தாண்டிடுச்சுன்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. பட் இவர் எடுத்தது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 10 ஃபுல்லாக கரெக்டாக எல்லாம் சேர்த்து 10 lakhs வந்துருச்சு. ஸோ மதுரையிலே இதான் ஃபஸ்ட்டு வண்டி ஆக்சுவலாக 2021 வந்து எடுத்தது. இயர் கிராம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது இந்த வண்டியில் நல்லாவே கேட்குது. நாட் ஓன்லி இன் திஸ் பைக் வந்து இன்லைன் 4 நீங்கள் எந்த வண்டி ஓட்டினாலும் பயங்கர மோசமாக இருக்கும். இப்போ அங்கே போயிட்டு நான் வந்து வண்டியை நிப்பாட்டி உங்களுக்கு அவுட்டர் அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உண்மையிலேயே நீங்கள் வந்து Z900 வந்து 10 lakhs அண்டர் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு Z900 போகலாம். பட் ஆனால் இதை விட அடுத்து நீங்கள் ஒரு வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வண்டி இதுக்கு மேலே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அண்டர் 10 lakh வந்து இது நல்லாயிருக்கு. அண்டு புதுசாக நிறைய வண்டி லான்ச் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க எல்லா பிராண்டுமே. ஓகே கைஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டியோட அவுட்டர் அப்பியரன்ஸை பற்றி பார்க்கலாம். அவுட்டர் அப்பியரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பழைய 2020 Z900 வந்து நம்மளுக்கு வந்து முன்னாடி ஹாலோஜன் லைட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்இடி லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இன்லைன் 4 மேலே பயங்கர கிரேஸாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் Z900. ஸோ கவாசிக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி லெவல் இன்லைன் 4 வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சில் வந்து Z900 இருக்குது. ஸோ என்ட்ரி லெவல் சூப்பர் பைக் பார்த்தீங்கன்னா 650 ஆல்சோ வந்து என்ட்ரி லெவல் கேட்டகரியில் வந்து ஜாயின் ஆகும். பட் வந்து இன்லைன் 4 கேட்டகரியில் வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கவாசிக்கில் Z900 தான் சொல்லுவாங்க. ஸோ பழைய Z900 விட இந்த Z900 பார்த்தீங்கன்னா லுக்ஸ் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுக்கு எல்லாமே எல்இடி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்மளுக்கு 4 இண்டிகேட்டருமே எல்இடி தான் வந்திருக்கும். அண்ட் பேக் டைல் லேம்பு எல்இடி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் சிசி பார்த்தீங்கன்னா 948 சிசி வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. விச் மீன்ஸ் 900 சிசி கிளைம் ஆகுது வண்டிக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டியோட டார்க் அண்ட் பவர் பார்த்தீங்கன்னா 128 வந்து நம்மளுக்கு பவர் கொடுத்துருக்காங்க. அண்ட் நியூட்டன் மீட்டர் டார்க் பார்த்தீங்கன்னா வந்து 98 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி நம்மள ஒரு இப்போ நான் ஓட்டிட்டு வந்தபோது பார்த்தீங்கன்னா ஒரு டியூக் 390 ஆக்சுவலாக அந்த ஓட்டும் போது சொல்லியிருப்பேன். டியூக் 390 விட ஒரு 5-6 மடங்கு வந்து இந்த வண்டி ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இந்த ஓனர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்மளுக்கு வந்து ஆக்ரா சைலன்சர் போட்டிருக்காரு. வச்சு வந்துட்டு இப்போ மார்க்கெட்டில் வந்து இப்போ எல்லா பைக்கர்ஸுமே வந்து நிறைய இடத்துல வந்து ஃபஸ்ட் காப்பி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதான் வந்து இது பார்த்தீங்கன்னா ஸோ சூன் வந்து எக்ஸாஸ்ட் மாற்றுறாரு. ஸோ அதோட வீடியோ வந்து கன்ஃபார்ம் நம்ம சேனலில் வரும். ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஓனர் வந்து என்னென்ன வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காருன்னு நான் இப்போ காமிக்கிறேன். என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக மேண்டேட்டரியாக தேவை வந்து ஃப்ரேம் ஸ்லைடர்ஸ். ஸோ ஃப்ரேம் ஸ்லைடர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ரெட்ரோ கிராஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் ஸ்லைடர் கம்பெனி யூஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் அதோட 4 ப்ரொடெக்டர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேடியேட்டர் கார்டு இது வந்து மஸ்ட் வண்டிக்கு. ஏன்னா
நம்மளோட வண்டியோட ரேடியேட்டரில் வந்து சகதி எதுவும் படாமல் இருக்கணுன்றதுக்காக இந்த ரேடியேட்டர் கார்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இவர் லோட் பண்ணியிருக்காரு. ஸோ சூன் வந்து ஒரு வேறு லெவல் எக்ஸாஸ்ட் வந்து வண்டிக்கு வரப்போகுது. ஸோ தமிழ்நாட்டில் அப்படி நான் இந்த வண்டிக்கு தான் ஃபஸ்ட் டைம் Z900 மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த எக்ஸாஸ்ட்டு. ஸோ அந்த வீடியோ சூன் நம்ம சேனலில் வரும். வச்சுக்கோங்க, டேங்க் கெப்பாசிட்டி வந்து நம்மளுக்கு வந்து 17 லிட்டர்ஸ் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஒரு லாங் ரைட் பண்ணோம்னா. இல்லை ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்க வந்து மைலேஜ் பார்த்து கண்டிப்பாக எடுக்கவே மாட்டாங்க. பட் ஆனால் மைலேஜ் எதிர்பார்த்து இந்த வண்டிலாம் கண்டிப்பாக எடுத்துறாங்க. அதான் நான் ஒரே ஒரு இது சொல்லுவேன். பட் ஆனால் இந்த வண்டி மைலேஜ் வந்து நான் அந்த இடத்துல நான் சொல்கிறேன் எவ்வளோன்னு. வண்டி கண்டிப்பாக வந்து நீங்கள் கம்பெனிலேருந்து 15 to 17 கிளைம் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த வண்டி கன்ஃபார்மாக வந்து ஒரு எக்ஸாஸ்ட் வேறு போட்டிருக்காரு. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 14 to 15 கிளைம் ஆகும். ஹைவேஸில் வந்து நம்ம லாங் ஸ்ட்ரெச் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லாவே மைலேஜ் வரும். ஸோ ஹைட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5க்கு மேலே இருக்கிறவங்களால இந்த வண்டி ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். Z900க்கு நான் சொல்கிறது விச் மீன் சூப்பர் பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 5.7க்கு மேலே இருந்தீங்கன்னா தான் உங்களால் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும் ஹைட் வைஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த வண்டிக்கு வந்து நான் 5.6 or 5.7 இருப்பேன். எனக்கு எப்படி இருக்குன்றதை இப்போ நீங்கள் பாருங்கள். ஸோ என்னால் இந்த வண்டி ஈஸியாக வந்துட்டு லிஃப்ட் பண்ண முடியும். ஸோ ரொம்ப வெயிட்லாம் கிடையாது. 240 kg சம்திங் தான் நினைக்கிறேன். 240 or 230 சம்திங் தான் கேஜிஸ் கொடுத்துருக்காங்க கர்வ் வெயிட்டு. ஸோ உங்களுக்கு ஹைட்டுமே ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. நான் வந்து 2 காலையுமே ஈவனாக நான் கீழே வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த வண்டி ஓட்டினீங்கன்னா ஷூ போட்டு தான் ஓட்டுவீங்க. ஸோ ஸ்லிப்பர்ஸ்னாலும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பூட் வச்ச ஷூலாம் போடுறேன், நார்மல் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஷூக்கு எனக்கு கரெக்டாக எனக்கு 2 காலும் கீழே ஃபிட் ஆகி கரெக்டாக வச்சிருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு ஹைட் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது Z900 பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது வந்து ஒரு நேக்கட் ஸ்போர்ட் பைக் தான். ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட சஸ்பென்ஷன் ஸ்பைஸ் பார்க்கலாம். ஸோ சஸ்பென்ஷன் வந்து ஃப்ரண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு USD ஃபோக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்சைட் டவுன் ஃபோக்ஸ் தான் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ட் அடுத்து டிஸ்க் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு 300 ஃப்ரண்ட் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. விச் வந்து 2 நம்மளுக்கு ஃப்ரண்ட் டிஸ்க். ஸோ 2 ஃப்ரண்ட் டிஸ்க் வந்துடும் நம்மளுக்கு. ஸோ பிரேக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேஸ் விட்டுறமோ செம்ம ஷார்ப்பாக இருந்துச்சு. அண்ட் பேக் டிஸ்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 250 பேக் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அதோட ஒர்க்கை வந்து சூப்பராக பண்ணுது. நார்மலாக வந்து நம்மளை நிப்பாட்டிடுது. அண்ட் இந்த மாதிரி வண்டிக்கு வந்து பிரேக்ஸ் தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்லணும். ஸோ பேக் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹாரிசான்டல் ரீபாண்ட் சஸ்பென்ஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சீட் கம்ஃபர்ட் வைஸ் வண்டியை பார்த்தீங்கன்னா உங்களால் நீங்கள் ஈஸியாக வந்து இது நேக்கட் ஸ்போர்ட்னால உங்களால் ஈஸியாக ஒரு 200 to 230 கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்கள் நிப்பாட்டாமல் அழகாக போகலாம். ஸோ ஃபியூல் ரேஞ்சுக்காக மட்டும்தான் நீங்கள் நிப்பாட்டுவீங்க. மற்றபடி நீங்கள் வந்து ரைடை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு மைனஸ் தெரியும், பிகாஸ் வந்து ஹீட் பயங்கரமாக இருக்கும் இந்த வண்டியில். இப்போ நான் ஓட்டிட்டு வரும்போது என்னால் பேண்ட் அண்ட் ஷூவை தாண்டி வந்து எனக்கு காலில் ஹீட் தெரியுது. பட் நீங்கள் வந்து ஒரு பூட் ஆர் வந்துட்டு ரைடிங் பேண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஹீட் வந்து உங்களுக்கு சுத்தமாக தெரியாது ரைட் பண்ணும்போது. ஸோ எக்ஸாஸ்ட் நோட்டை பார்க்கலாம். எதுக்கு இன்லைன் 4 வாங்குறாங்கன்றது எனக்கு இந்த வண்டி ஓட்டினதுக்கப்புறம் நல்லாவே புரிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டை வந்து கேட்கலாம். கண்டிப்பாக அந்த எக்ஸாஸ்ட் நோட்டை வந்து நீங்கள் ஹெட்செட் போட்டு கேளுங்க, இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். ஸோ பேஸ் அவ்வளோ இதாக இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாஸ்ட் நோட்டுக்காகவே வந்து இன்லைன் 4ஓட லவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வண்டியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட Instagram ஐடி அண்ட் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ரிப்ளை பண்ணலாம்னு நீங்கள் எனக்கு வந்து Instagramல மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ வீடியோ மாதிரி பண்ணலான்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து வண்டியை ஓட்டும் போது என்னால் பேசவே முடியல. ஸோ அவ்வளோ அக்ரெசிவாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து அப்படியே இம்ப்ரெஷன் வீடியோ அப்படி இப்படின்னு வந்து எனக்கு தோணி, சரி என்ன பேசுகிறோன்னு நினைக்கிறோமோ அதை பேசலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம எடுத்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கீழே ட்ராப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சன்செட் ஆகும்போதே நான் வீடியோ எடுக்கலாம்னு வந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா சன்செட் ஆயிடுச்சு, ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நாங்கள் இப்போ தான் எனக்கு கேமரா கையில் கிடச்சனால திருப்பி நான் இந்த ரீஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த வீடியோவை. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.